தொகுப்பாளினியாகவும் எனக்கு இந்த அரிய பொறுப்பை அளித்தமைக்கு உளமாற நன்றியை கூறிக்கொள்கிறேன். புதிதாக எங்களுக்கு வழிகாட்டியாகவும் உற்ற துணையாகவும் இருந்தது மட்டுமல்லாமல் தரமான உணவை, ஆக்சிஜன் டேங்க் அமைத்துக் கொடுத்து ஹை ஃப்ளோ ஆக்சிஜன் உட்பட அனைத்து உயிர்காப்பு விஜயபாஸ்கர் அவர்களுக்கு அருமையினர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மன் அர்ஜுன் அவர்களே, ஓகே சின்ராஜன் அவர்களே, எத்திமடை சண்முகம் அவர்களே, கஸ்தூரி என்று என்னை இங்கே கோஆர்டினேட் செய்த மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு நண்பர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களே, ஒய்ஐயை சார்ந்த ஏற்கனவே ஒய்ஐயினுடைய சார்பில் மிக சிறப்பாக ஆர்கன் டொனேஷன் அவேர்னஸ் ஒரு பெரிய விழா நடைபெற்றது. டொனேட் ஆர்கன் சேவ் லைஃப் என்ற முறையில் அதை தொடர்ந்து